கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு எக்ஸ்ட்ரீம் கார் டிரைவர் விளையாட போகிறோம். இந்த வீடியோவில் இது திகில் சம்பவம், அவ்வளோ பேய் அதை பற்றிலாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறது, நானே கண்டுபிடிச்சது. ஒருத்தங்களை ஏற்றி பயப்படுற அளவுக்கு கார் ஓட்டுறது. ஓகேவா, நம்ம ஓட்டிடுவோமா? ஏற சொல்லாமா? ஏறுங்க சவாரி காத்துட்டுருக்கு. ஏறிட்டாங்க. கொஞ்சம் மூக்கடிச்சிருக்கு, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏறிட்டாங்க. இந்த ஏர்போர்ட்லேயே நம்ம சுற்றி காட்ட போகிறோம். ஆனால் அவங்களுக்கு பயமாக இருக்கும். பாருங்கள், வளைச்சிலாம் ஓட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? நம்ம இப்போ நார்மல் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டிருக்கிறது காரணமாக அது சரியாக கொஞ்சம் கிராஃபிக்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். உங்களுக்கு 4K அது மாதிரி பார்க்கணுன்னா அதெல்லாம் ஒரு செட்டிங்ஸில் மாற்ற வேண்டியது இருக்குது. அதை மாற்றிட்டு இன்னொரு இது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா BMW காரன், என்னன்னு தெரியல, ஒயிட் கலரில் இருக்குது, எடுத்துட்டேன். அப்படியே ஒரு சுற்றி இது மேலே போகலாமா? ஒரு ஸ்கிட் அடிப்போம். ஒரு ஸ்கிட்டை போட்டு மேலே ஏறு. நல்லா தான் இருக்கே. தலாம் அப்படியே சுற்றி வந்துட்டோம். இந்த ரவுண்டில் சுற்றி பார்த்துடல நீங்கள். சில பேர் எக்ஸ்ட்ரீம் கார் டிரைவர் ஆடுறவங்களுக்கு இந்த இடம் தெரியும். இது அவங்களுக்கு ஃபேவரட் இடமா இருக்கும். இங்கேருந்து அவங்க காரெல்லாம் நொறுக்குவாங்க. இங்கே தான் நல்லா காரை நொறுக்க முடியும். ஏன்னா இங்கே தான் காரை நொறுக்குவாங்க நிறைய பேர். இந்த பேருக்கு நானே காரை இப்படி தான் நொறுக்குவேன். சுற்றினே இருக்கணும். ஆனால் நேராக போகும்போது 400 ஸ்பீட் கிட்ட வராது. இப்போ இப்படி குத்துட்டோன்னா பார்த்தீங்களா எப்படி வந்துச்சு? பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம்.